ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா மலைக்கு கஷாயம் வச்சு குடிக்க போகிறோம். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா துளசி, வெத்தலை ஒரு 3, கற்பூரவள்ளி ஒரு 5, மிளகு ஒரு 6, ஜீரகம் கொஞ்சோண்டு, மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு, இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா சுண்ட காய்ச்சிடுங்க. இந்த பாருங்க, கொதிக்க விட்டுட்டேன். நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் இந்த எல்லோ கலரில் வரும். இன்னும் காயணும். இன்னும் காஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி குடிங்க. எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் ரிலீஸ் ஆகிரும். உங்களுக்கு மூக்கடைப்பு, தொண்டை அடைப்பு இதெல்லாம் இருந்தாலும் இதாகும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.